ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பாதாம் அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாதாம் அல்வா செய்கிறதுக்கு 250 கிராம் மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு பாதாம் எடுத்துருக்கோம். சுடு தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி தோல் எடுத்து வச்சுக்கோங்க. உரிச்சு வச்ச பாதாம் பருப்பை நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப நைஸான பேஸ்ட்டாக அரைக்க வேணாம். இதை கொஞ்சம் குறப்பாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். தான் இது வாயில் கடிபடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு 200 ml பால் தேவைப்படும். அதை காய்ச்சி ஆற வச்சதாக எடுத்துக்கலாம். அதை பேனில் சேர்த்து அரைச்ச விழுதை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா திக்காகட்டும், அது வரையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூட இப்போ குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இதை கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு ஒரு 150 ml நெய் தேவைப்படும். அதை நம்ம 3 தடவையாக சேர்த்துக்கலாம் பிரித்து. இப்போ இதுக்கு ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எந்த அளவில் நம்ம பாதாம் பருப்பு எடுத்துருக்குறோமோ அதே அளவில் ஜீனி எடுத்துக்கலாம். 1/2 கிலோ பாதாம் எடுத்தால் 1/2 கிலோ ஜீனி எடுத்துக்கணும். நம்ம இப்போ 250 கிராம் எடுத்துருக்கிறதுனால 250 கிராம் ஜீனி எடுத்து அதில் கலந்து விட்டுக்கலாம். ஜீனி சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தண்ணி ஆயிரும். இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இது கெட்டியான பதத்துக்கு வரும். இதில் குங்குமப்பூ போட்டதால் கலரும் வந்துடுச்சு, நல்லா கெட்டியாகவும் ஆயிடுச்சு. மறுபடியும் ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லா ஸ்வீட்லேயுமே கொஞ்சமாக உப்பு சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீதி இருந்த நெய்யை மறுபடியும் சேர்த்து கலந்து விட்டுக்க போகிறோம். கொஞ்சமாக எடுத்து வச்சு பட்டர் பேப்பரில் மடிக்கிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாதாம் அல்வா ரெடி ஆகிடுச்சு. இது கூட கொஞ்சமாக துருவின பாதாம் பருப்பு, கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.